ஹலோ கைஸ், குட் மார்னிங். இன்றைக்கு வந்து எங்கேன்னு சொல்லி பார்த்தோன்னு சொன்னால் ட்ராவல் வித் டான்ஸா. இன்றைக்கு வந்து கம்பஹா டிஸ்ட்ரிக் பாதுகையில் தான் இது வந்து ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கிறது. பாதுகையிலிருந்து திரும்ப எங்கள் லொக்கேஷனுக்கு வந்து கொண்டிருக்கிற வீடியோஸ் தான் இது. ஸோ இன்றைக்கு வந்து மார்னிங் 7 மணிக்கு வந்தது, அதில் வந்து வீடியோ ஷூட் பண்ணல. ஸோ பேக் போகிறது தான் வந்து வீடியோ ஷூட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ரோட்லாம் பாருங்கள், எல்லாம் வந்து பச்சை பசேலான ஒரு ரோட் தான். ஸோ நாங்கள் வந்து முன்னுக்கு போகிற டைமில் பார்ப்போம். 7 மணி சொன்னால் வயலொன்றில் இறங்கி அப்படியே வயலை வீடியோன்னு ஷூட் பண்ணுவோம். இப்போதைக்கு நாங்கள் வந்து இப்படியே போயிட்டு பெரிஷா இருக்கிற வயலொன்று கண்டுன்னு சொன்னால் நிப்பாட்டி அதில் வந்து நாங்கள் வந்து ஒரு வீடியோ எடுப்போம். கைஸ், இன்றைக்கி வந்து எங்கே போனோன்னு சொல்லி பார்த்தோன்னு சொன்னால் எங்கிட்ட சார் ஒன்று மீட் பண்ணுறதுக்காக தான் போனது. அப்போ சார் வந்து சாரை மீட் பண்ணிவிட்டு எல்லாம் முடிக்கிற டைமில் வந்து 1 o'clock ஆகிட்டேன். இப்போ வந்து சரியாக 1:30 இருக்கும். அப்படியே வந்து நாங்கள் இப்போ வந்து ஊருக்கு போகிறதுக்கு, எங்கள் வில்லேஜுக்கு போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட 1.5 hour ஆகும். 1.5 hour ஆகும். அப்போ வந்து அதுக்குள்ளே வந்து நாங்கள் நல்ல ஒரு லொக்கேஷன் எங்களுக்கு டச் ஆகணும்னு சொன்னால் நாங்கள் வந்து கட்டாயம் அதில் இறங்கி அந்த வயலை வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக ஐடியா. ஓகே, இந்த இடத்துல வந்து வயல் ஒன்று இருக்குது, பெரிய வயல் உண்டு. ஸோ இப்படி இங்கே வந்து யூட்டன் எடுப்போம். எடுத்து அப்படியே வந்து ஓகே கொஞ்சம் நில்லுங்க கைஸ். இப்படியே வந்து என்னால் யூட்டன் எடுத்து என்னோட கடை ஒன்று இருக்குது, அதில் வந்து பைக்கை போட்டுட்டு அப்படியே இறங்கி போயிட்டு பார்ப்போம் வயல் என்னன்னு சொல்லிட்டு. தூரத்தில் ஒரு ஆள் வந்து வயர் என்னமோ நெல் வீசி கொண்டு நிற்கிற மாதிரி காண்ட. ஸோ பார்ப்போம், அப்படியே போயிட்டு அவர் என்ன செய்கிறாரு, அவரோட கதைக்கிழமைன்னா கதைப்போம். ஸோ இந்த இடத்துல அப்படியே போடுவோம் வண்டியை. ஓகே, சேஃபாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே கைஸ், உங்களுக்கு விளங்குதோ தெரியாங்க, தூரத்தில் வந்து ஒரு ஆள் வந்து போகிற இல்லாட்டி நெல் போட்டு கொண்டு நிற்கிறாரு போல். ஓகே, நாங்கள் இப்போ இதால் பாஞ்சு போவோம். இதால் போயிட்டு அப்படியே பார்ப்போம். அங்கே தூரம் வந்து போகணும். அடுத்த வந்து இந்த வயல் வந்து நான் நினச்சமைக்கு ஒரு 800 மீட்டர் மாதிரி தூரம் இருக்கும். 800 1 கிலோமீட்டர் இருக்கும் மேலும், அவ்வளோ கொஞ்சம் தூரம். அங்கே வரைக்கும் நடந்துகிட்டே போகணும். அப்படியே போகிற வழியில் அப்படியே வீடியோ ஷூட் பண்ணிகிட்டே போவோம். ஓகே, பார்த்தீங்களா இன்னெல்லாம் வந்து நல்ல வடிவான பூவெல்லாம் மீக்குது. இன்னமும் சொல்கிறதுக்கு பேர் உண்டு என்னென்னு தெரியா. பார்த்தீங்களா, அப்படியே பாருங்கள் அந்த காற்றுக்கு வந்து இந்த வயல்கிட்ட பாருங்கள், காற்றுக்கு வந்து அப்படியே ஒரு ஸ்டைலாக வந்து ஆடுறேன். அதனால ஒரு லுக் கொண்டு இருக்குது. அதோட நடுவால் வந்து ஒரு ஓடி அனுப்புது பாருங்கள். இந்த தண்ணி வந்து இப்படி இருக்கணும், இருந்தால் தான் வயல் வந்து நல்லா செழிப்பாக வளர்றது. இப்போ இதெல்லாம் வந்து முந்தி காலத்தில் வந்து அப்படியே வந்து கான் வெட்டி இந்த வாய்க்கால் அப்படின்னு சொல்லி சீனெல்லாம் இருக்குது, எனக்கு சரியாக தெரியாது. இதெல்லாம் ஆற்றுலேருந்து வர தண்ணி தான். இந்த தண்ணி வந்து இப்படியே இருந்து கொண்டு இருந்தால் தான் வயலுக்கு நல்லமா. அப்போ வந்து வயல் நல்லா வளர்றது வந்து இப்படி தண்ணி இருக்கணும், சவதியாக இருக்கணும். இல்லாட்டி வந்து மற்ற வந்து விவசாயம் எல்லாம் வந்து என்னென்னு சொன்னால் இப்படி தண்ணி எல்லாம் இருக்க தேவையில்லை. பற்றியில் ரப்பரெல்லாம் மிக்ஸ் பண்ண மாட்டாங்க இது. ஆனால் வயலுக்கு வந்து மெயினாகவே தண்ணி இருந்து கொண்டே இருக்கணும். நீங்கள் எந்த வயலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தண்ணி போய்ட்டு கொண்டே இருக்கணும். கெட்டி வச்சுருக்கோம், அணை கட்டுறேன்னு சொல்கிறேன். அதெல்லாம் வந்து இங்கே நடக்குது. அந்த ப்ரொசஸ் எல்லாம் வந்து நாங்கள் விவசாயிக்கிட்டே தான் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளணும். அதில் வந்து விவசாயம் இருக்குது, அவர்கிட்ட போயிட்டு பேசினா கொஞ்சம் ஐடியா எடுக்கணும் இந்த விவசாயத்தை பற்றி. பார்த்தீங்கன்னா இந்த வயலில் வந்து லுக் எப்படின்னு சொல்லி, இந்த வரம்பில் தான் நான் நடந்து போகிறது. வயலில் வரம்புன்னு சொல்லிக்கிறது தெரியும் தானே. அப்போ அந்த வயல் வரம்பில் தான் போயிடும். வயலில் வந்து இருக்கையில் இந்த இறங்கி போயிடாது. அப்படி போகணுன்னு சொன்னால் இந்த பாருங்கள், இன்னும் வந்து சேரெல்லாம் இருக்குது, பார்த்து வழங்குது தானே. இந்த சேத்துட்டெல்லாம் நடக்கிடாது, அப்படியே அமுங்கி போகணும். நான் அந்த விவசாயிக்கிட்ட கதைச்சேன் சரியா. அவர் வந்து விவசாயி இல்லை, விவசாயம்னு சொன்னேன். இன்றைக்கி விவசாயி தான். அவர் வந்து ஒரு என்ஜினியர் உண்டு. ஸோ அவர் வந்து விருப்பப்படலை அவர் கதைக்கிறதுக்கு. அவர் வீடியோ வந்து எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொன்ன வயலை
மற்றபடி அவருக்கு கதைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் சொன்னார். அவரை வந்து வீடியோவுக்கு படாமலும் இருந்தால் நல்ல மாதிரி சொன்னார். ஸோ அதால் வந்து நாங்கள் வந்து அவரோட இதை பற்றி கதைச்சது தான் வயல் எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிற மழை வந்து கஷ்டம்னு சொல்லி இந்த சீசன் ஓகே அறுவடை காலத்தில் வந்து மழை பெஞ்சா அப்செட்னு சொன்னார். பட் எது இருந்தாலும் அவர் வந்து மிச்சம் கேட்ட என்ன சேனல் அப்படிங்கிற சேனல்லாம் கேட்டுட்டு நல்லா ஹாப்பியாக கதைச்சார். ஆனால் அந்த வீடியோவுக்கு மட்டும் ஃபேஸ் கொடுக்கலான்னு மாதிரி சொன்னார். இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்து என்னென்ன சொன்னால் இன்ஜினியர் ஒன்று தானே, அப்போ வந்து அவர் கொஞ்சம் யோசிப்பார் தானே, அதுக்கு தான். ஸோ எனிவே பார்த்தீங்க தானே, இப்படி தான் இருக்கணும். ஸ்ரீலங்காவில் வந்து என்ஜினியர்ஸ்ன்னு சொல்கிற டைம், டாக்டர்ஸ்ன்னு சொல்கிற டைமுக்கு அவங்களாம் வந்து இந்த மாதிரி வேலை செய்ய மாட்டாங்க. பட் இவர் வந்து என்னென்னு சொன்னால் இவர் வந்து தைரியமாக செய்கிறாரு. ஸோ அதால் அது ஒரு ஹாப்பி. அப்போ அவர் வந்து நல்லா கதைச்சார், என்னோட நல்லா கதைச்சார். கதைக்கிற வீடியோ ஷூட் பண்ணலை நான், அவர் விருப்பப்படலை அதால். ஓகே காய்ஸ், இப்போ நாங்கள் வந்து இப்படி போவோம், எங்களோட பயணத்தை ஸ்டார்ட் பண்ணி போவோம். ஸோ இந்த ரோட் வந்து பாதுக்க ஹொர்னா ரோட்டில் தான் இப்போ வருது. பாதுங்க கைஸ், சன்லைட் ஒன்று படுது, விளங்குதோ தெரியும் உங்களுக்கு. அது விட்டு படுற என்னென்னு சொன்னால் இந்த லொக்கேஷன், இந்த இடம் வந்து இப்படி இருக்குது, மரத்துக்குள்ளால் அந்த கிளைகளால் வந்து அப்படியே வந்து பட்டு போகுது. ஸோ அது தானே, அது வந்து சரியாக சன்லைட் கிட்ட அடிக்கிற லைட் ஒன்று மாதிரி தான் விளங்குது. பட் வீடியோக்கு அப்படி விளங்குது. ஆனால் வந்து இது வந்து சன்லைட் அடிக்கிற அந்த கிளைகளுக்குள்ளால் அப்படி படுறதால தான் அப்படி விளங்குது. இது வந்து நல்ல லுக்கான ஏரியான்னு பார்த்தீங்க தானே. அந்த சன்லைட்டால் அதை கொஞ்சம் கேமராவுக்கு வந்து இந்த ஒரு பொந்தையாயுமே விளங்குது. ஸோ இப்போ இந்த ரோட்டில் வந்து நாங்கள் வந்து இன்னும் ஒரு 47 கிலோமீட்டர்ஸ் மாதிரி போகணும். நான் ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் மாதிரி வந்துட்டேன். 47 கிலோமீட்டர்ஸ் மாதிரி போகணும் இன்னும் எங்களோட ஸ்பாட்டுக்கு போகிறதுக்கு, எங்களோட லொக்கேஷனுக்கு போகிறதுக்கு. ஸோ இந்த ரோட் வைத்து விழுகிறது வந்து ஹொர்னா ரோட்டுக்கு, ஹொர்னா பானந்துர ரோட், அதில் தான் பேச்சு விழுகிறது. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு கொண்டே கதைச்சிட்டே போகலாம். இந்த சைடு எல்லாம் வந்து க்ரீன் தான், க்ரீன் பார்க், க்ரீன் ட்ரீஸ் எல்லாம் மீக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த கேர்ள் ஒன்று, லேடி ஒன்று பைக் ஓட்டிகிட்டு வர, இன்னும் ஷட்டில் போடுறா. இந்த பைக்கில் என்னமோ இருக்குது, பிரேக் டவுன் ஆகி போல். இந்த காரில் கட்டிட்டு போயிட்டு இது பிஞ்சு போல். ஸோ நீங்கள் பார்த்தீங்களோ தெரியும், நான் வயலில் இருக்க டைம் டிராக்டர் ஒன்று போனேன். இந்த டிராக்டர் தான், டிராக்டரில் நெல் இல்லாட்டி போகிற அதுமா என்னமோ ஆகிட்டு இருந்தால் எடுத்துகிட்டு இப்போ விவசாய என்னமோ கேஸ் தான். ஸோ அப்படியே போவோம். போயிட்டு கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்குது, வெஹிக்கல் மோராக இருக்குது ரோட்டில். மிச்சம் வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணி தான் போகணும் போல இருக்குது. ஸோ இன்னும் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று இருக்குது ரைட் சைடில். கைஸ், இப்போ நாங்கள் இருக்கிற இடம் வந்து ஹொர்னைக்கு கிட்ட வாயிட்டேன். ஹொர்னா பார்டர் தானே, ஹொர்னா ஏரியாவுக்கு வந்துட்டேன். இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே ஹொர்னா வந்துடும். ஸோ ஹொர்னா ஏரியாவில் தான். இந்த ஏரியாவுக்கு என்ன பேருன்னு சொல்லி தெரியாது, ஆனால் கிட்ட வந்துட்டேன். ஸோ இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து ஹொர்னா எங்களுக்கு டச் ஆகிடும். அதுக்கப்புறம் ஐந்து ரத்னபுரம் ரோட்டில் வந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் முன்னுக்கு போயிட்டு அதில் ரவுண்டு போர்டில் வந்து ரைட் எடுக்கணும். அந்த ரைட் எடுத்தால் மதுகம ரோட்டில் வந்து கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் 35 கிலோமீட்டர்ஸ் மாதிரி போகணும்னு நான் நினைக்கிறேன். அங்கேருந்து அப்படியே எடுத்து மதுகம. கைஸ், கேமரா வந்து கிளியர் வந்து எப்படியோ தெரியும், ஓகேவோ தெரியும் உங்களுக்கு. இந்த டைமில் வந்து சன் லைட் கூடு தானே, அதால் வந்து கொஞ்சம் கேமரா கொஞ்சம் அப்செட்டாக தெரியுது. அந்த பஸ்ஸை ட்ரைவிங் பண்ணுறது வந்து ஒரு லேடி டிரைவர் உண்டு. ஸோ பாவம் என்ன கஷ்டமோ தெரியாது, பஸ் டிரைவ் பண்ணுறோம், ஜாப் செய்யணும் தானே. ஓகே, நான் சொல்லிட்டு வந்து என்னென்னு சொன்னால், அந்த சன்லைட் இந்த டைமுக்கு வந்து கொஞ்சம் கேமராவோட இது வந்து கொஞ்சம் ஒரு ஸ்மோக் வாக் ஒன்று இருக்குது. அதை என்னமோ தெரியாது. இந்த டைம் கிளைமேட் கேஸுக்கு தான் போல் அந்த வெயில் வந்து நடு மண்டையிலேருந்து அடிக்கிறது தானே,
இப்போ வந்து இந்த கிளியர் வந்து கொஞ்சம் கைஸ் இன்னும் ஒரு 2.5 கிலோமீட்டர்ஸில் வந்து ஹொரணை வந்துடும்னு நினைக்கிறேன். இப்போ நல்லா கிட்ட வந்துட்டேன் ஹொரணைக்கு. ஸோ ஹொரணையிலேருந்து போய்த்து ரத்னபுரம் ரோட் தான் போடணும். ஸோ இந்த ஏரியாலாம் பேர் தெரியாது, ஹொரணை தான். ஹொரணையில் வந்து ஒரு பேர் இருக்குது இந்த ஏரியாவெல்லாம் எனக்கு சரியாக தெரியாது. பட் இந்த ஏரியாலாம் வந்து 2 சைட்லேயும் வந்து நல்ல மரங்கள் தகிக்கிறது. நடுவில் ரோட் போகுது, அவ்வளோ நல்லா பியூட்டிஃபுல் லுக் ஒன்று காட்டுது. கைஸ் இன்றைக்கு ட்ராவல் வந்து நான் வந்து ஒரு 120 கிலோமீட்டர்ஸ். ரைட் கைஸ், இப்போ ஹொரணைக்கிட்ட வந்துட்டேன். இங்கே வந்து பாருங்கள், நான் இப்போ வர ஃபுல் ரோட்லேயும் வந்து அவ்வளோ வெயில், இப்படி ஒரு வெயில் அடித்து கொண்டு நிற்கிறேன். ஆனால் வந்து இன்னும் வந்து ஒரு அப்செட் இல்லை, கிளைமேட்லாம் நல்லா சகிக்குது. சில நேரம் முன்னுக்கு போகிற டைமுக்கு பெரிய மழையே பிடிக்கும். அப்படி தான் ஸ்ரீலங்கன் கிளைமேட்டு பெய்கிறது. இப்போ நான் நிற்கிற இந்த டைமில் இன்னும் ஒரு பக்கத்தில் வந்து ஸ்ரீலங்காவில் வெள்ளப்பெருக்கு அப்படி வெள்ளம் வந்துக்குது. பட் இங்கே வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ வானமெல்லாம் நல்லா வெடிச்சு கொண்டிருக்குது. இன்னும் ஒரு ½ ஹவரில் மாதிரி பெரிய மழை பெய்யும். பெரிய மழை அப்படின்னு சொன்னால் நான் நினைக்காத அளவுக்கு அப்படி பெரிய மழை பெய்யும். இப்படி தான். ஓகே கைஸ், நாங்கள் வந்து இப்போ ஹொரணைக்கு வந்துட்டேன். ஹொரணை சிட்டியே எடுக்கலைன்னு சொன்னால் இப்போ ஸ்கூலுடைய டைம் மாட்டிக்கணும். அதனால் வந்து வீடியோஸ் ஷூட் பண்ணி கொள்ளையில் நான் அவ்வளோ ட்ராஃபிக்காக இருந்தது. ஸோ ஹொரணை தாண்டி வந்துட்டேன், ஹொரணை டவுனை தாண்டி வந்துட்டேன். இது வந்து ஹொரணை மத்துக்கம்மை ரோட்டில் தான் பேத்து கொண்டிருக்கிறது. ஸோ இங்கிருந்து மத்துக்கம்மைக்கு 27 கிலோமீட்டர்ஸ். கைஸ், நாங்கள் வந்து இப்போ வந்துட்டேன் நல்லாவே. இப்போ எங்களோட ஸ்பாட் வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறது. பட் நாங்கள் வந்து இப்போ வந்து நார்மல் ஸ்பீடாக தான் போயிட்டு கொண்டிருக்கிறது வந்து இந்த ரோட்டில். ஸோ இங்கிருந்து அடுத்து எங்களுக்காக போட்டுறது வந்து நேபட சிட்டி, நேபட சின்ன டவுன் ஒன்று தான். அங்கிருந்து திரும்ப எங்களுக்கு போட்டுறது வந்து மத்துக்கம்மை சிட்டி தான். நேபட சிட்டி பெரிய சிட்டி இல்லை, மத்துக்கம்மை சிட்டி கொஞ்சம் பெரிய சிட்டி. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பாருங்கள், அந்த வானத்தில் வந்து கருமுகில்கள் அப்படி வந்து பண்ணிக்கிறது. ஸோ சம்டைம் வந்து எனக்கு கொஞ்சம் முன்னுக்கு போகிற டைம் மழை வரவும் மேலும். அப்படி மழை வந்தேன்னு சொன்னால் நான் வந்து இன்றைக்கு நனைஞ்சிட்டு வீடியோ எடுக்க மாட்டேன். நேற்று நனைஞ்செடுத்து நல்லா டயர்டாக இருக்கிறது. ஸோ அங்கே பாருங்கள் கருமுகில் கண்டு கொண்டே இருக்கிறது. ஸோ அதால் சம்டைம் மழை பெஞ்சேன்னு சொன்னால் பெய்யாமல் இருக்கும். அப்படி பெஞ்சேன்னு சொன்னால் வீடியோ வந்து அந்த மழையோட்டே நிப்பாட்டப்படும். அது வரைக்கும் ஷூட் பண்ணுறேன். அப்புறம் வந்து அப்படியே ஒருத்துக்காக நின்றுட்டு திரும்ப மழை நின்றதும் இல்லாட்டி அப்படியே மழையிலேயே அப்படி போயிடுவேன். ஓகே. இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு போகிற டைம் எப்படி மழை ஒன்று பெய்யும்.
அங்கே பாருங்கள், அந்த லொரிக்கு மேலே வானத்தை பாருங்க. அங்கே வந்து இருட்டி கொண்டு அப்படி ஒரு டார்க் ஸ்கை வந்து டார்க் ஆகிக்குது. ஸோ அதால் வந்து நான் நினைக்கிற மாதிரிக்கு ஐனிக்கு போகிற டைமுக்கு பெரிய ஒரு மழையை பார்க்கணும். கிட்டத்தட்ட இப்போ இங்கே வந்து இன்னெல்லாம் வந்து ஒரு டல் கிளைமேட் ஆகிடுது. ஸோ ஐனிக்கு போகிற டைமுக்கு மழை பெய்யலும். ஆஹா, நான் சொன்னேன் தானே, இன்னும் கொஞ்சம் போகிற டைமுக்கே மழை பெஞ்சிடும். ஆனால் நினைக்கிற மாதிரி பெரிசாவே பெய்யும். அந்த நான் போகிறது குகைகளுக்குள்ளேக்கு போகிற மாதிரி தான் ஈகிறது. அந்த ஏரியா, நான் போகிற ஏரியா மட்டும்தான் டாக் ஆகிக்குது. ஸோ அப்போ வந்து நான் நினைக்கிற மாதிரி அங்கே மழை பெய்யும். இப்போ கொஞ்சம் ஓகே. நாங்கள் வந்து இப்போ இதனால் ஒரு பிரிட்ஜ் ஒன்று வரும். அந்த பிரிட்ஜை வந்து திருப்பி எடுக்கணும். அந்த பிரிட்ஜுக்கு சொல்கிற வந்து நேபட பாலம்னு சொல்லி, நேபட பிரிட்ஜ் தான் அது. பெரிய பாலம் பாருங்கள். ஓ கைஸ், நான் ஃபஸ்ட்டு கிஷன் அந்த பாலம் வந்து இந்த இடத்துல தான் வைக்கிறது. நான் ஃபஸ்ட்டுக்கு தவறி சொல்லிட்டேன், அங்கேயே சொல்லிட்டேன். அந்த பாலம் வந்து அந்த பிரிட்ஜ் வந்து இப்போ முன்னுக்கு தான் மாறுது. ஒரு 500 மீட்டர்ஸ் மாதிரி முன்னுக்கு இருக்கும். ஸோ அந்த பாலம் இன்னும் கொஞ்சம் போடும். இந்த ஷெட்டுகள்லாம் பாஸ் ஆகி இன்னும் சரியாக அந்த ஏரியா கொஞ்சம் தவறிட்டேன். ஸோ அங்கே பாருங்கள், இந்த லெஃப்ட் சைடில் அந்த சைட் கண்ணாடிக்கு மேலால், சைட் மிரருக்கு மேலால் வானத்தோட லெவல் எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த சைடுக்கு தான் நாங்கள் போகிறது. இப்போ கருமுகில்களோடு இருக்கிற ஒரு வானத்தோட ஒரு சைடில் வந்து நீளமாகவும் வானம் இருக்குது. ஸோ அங்கே பாருங்கள், பிளாக் கலரில் இருக்கிறதெல்லாம் வந்து மழை பெய்யக்கூடிய அறிகுறி தான். ஸோ இந்த லெஃப்ட் சைடில் வந்து நல்ல டாக்காக தைக்குது. இப்போ இந்த மரத்துக்கெல்லாம் மறைஞ்சிக்குது. பட் ஷுவராகவே மழை பெய்யும். நான் வீட்டுக்கு போகும்போது எப்படியும் மழை ஒன்று நான் மாட்டுவேன். ஸோ அவ்வளோ பெரிய மழை ஒன்று பெய்யலும். இவ்வளோ சொல்லிட்டு வந்து அந்த பாலம் இது தான், இந்த பாலம் தான், இது பெரிய ஒரு பாலம், இரும்பால் அடிக்கி இருக்குது. புட்டிய ஒரு லுக் ஒன்று இது பாருங்கள். பெரிய யார் இது வந்து நான் நினைக்கிறேன் கழுவங்கன்னு நினைக்கிறேன். கழுவங்க ஆறு தான் இது. ஸோ அதோட பாலம் தான் அது. நல்ல பியூட்டிஃபுல் லெவலில் இருந்தது. இப்போ நான் குயிக்காக போகிறேன்னு சொன்னால் இந்த பாலத்தை வந்து அப்படியே வீடியோ எடுக்கிறது. பட் அந்த எடுக்கலன்னு சொன்னால் அப்படின்ட்டு அங்கே பாருங்கள், மழை பெய்ய போகுது. மழைக்கு போது போயிட்டு வீட்டுக்கு போகணும். ஸோ அதால் வந்து நான் வந்து வீடியோ அப்படி நின்று எல்லாம் எடுக்க மாட்டேன். இப்படி போயிட்டு இப்போ வந்து பாருங்கள், முன்னுக்கு ஹேலிஸ் கம்பெனி, ஸ்ரீலங்காவில் வந்து ஹேலிஸ் கம்பெனி வரும். ஹேலிஸ் கம்பெனி, ஹேலிஸ் ஃபேக்ட்ரி, ஹேலிஸ்ட ஹொர்னையில் இருக்கக்கூடிய ஃபேக்ட்ரி தான் இது. ஹொர்னைன்னு சொல்கிறதுக்கு இது நேபடைக்கு தான் மாறுது. சரி, நேபடைக்கு தான் மாறுது. ஸோ இந்த இடத்தால ரைட் எடுக்கணும். முன்னுக்கு எப்படியும் வந்து நல்ல பெரிய மலை வண்டிகளை மாட்டும். ஸோ இந்த ரோட்டால் இப்படி போட்டுன்னு சொன்னால் முன்னுக்கு வாரது வந்து தான் ஹேலிஸ் ஃபேக்ட்ரி. ரெண்டு சைடுக்கும் வந்து ஹேலிஸ் ஃபேக்ட்ரி தான் இருக்குது. ஸ்ரீலங்காவில் வந்து தம்மிக பெரியரா ஓனர் தம்மிக பெரியராட. ஸோ இதுக்கு பாருங்கள், ராக்கெட் மேலே மேய்க்குது.
இதெல்லாம் வந்து அந்த புகைக்கூடு அங்கே வந்து பேக் பண்ணுற ஒரு ஐட்டம், அந்த ஃபேக்ட்ரி தான். ஸோ இங்கே வந்து ரைட் சைடில் ஹேலிசன் சொல்லி இருக்குது பார்த்தீங்களா, ஹேலிசன் சொல்லி இருக்குது. அங்கே பாருங்கள மேக கூட்டம் எப்படி ஈக்கிறன்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் ஒரு 2-3 கிலோமீட்டர் போட்டதுக்கே மழை பெஞ்சிடும். ஸோ அதால் வந்து கைஸ் மழை பெஞ்சுன்னு சொன்னால் ஒரு வேலை அப்படியே நாங்கள் வந்து பைக்கை ஸ்டாப் பண்ணிவிட்டு வீடியோவை வந்து முடிச்சு கொள்ள தான் ஆகும். என்ன சொன்னால் மழையில் நேற்றைய வீடியோவிலே வந்து ஃபுல்லாக நனைஞ்சிட்டு வைத்துமா மழை பெய்யுது. ஸோ கைஸ் அப்படியே மழை பெய்ய தொடங்கிட்டது. ஸோ இப்போ நான் வந்து இப்படியே நிப்பாட்டுறேன். முன்னுக்கு போகிற டைம் நல்லா மழை பெஞ்சுன்னு சொன்னால் நிப்பாட்டுறேன். இப்போ பாருங்க கேமராவில் வந்து அந்த சுட்டு தண்ணி விழுது. ஸோ அதால் வந்து மழை பெஞ்சால் கட்டாயம் வந்து முன்னுக்கு போகிற டைம் மழை ஸ்பீட் ஆகணும்னு சொன்னால் அப்படியே நான் நிப்பாட்டுவேன். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் தான் பெஞ்சிட்டு இருக்குது, போக எழுமுறளவு அப்படியே நாங்கள் போவோம். அப்படி மழை பெஞ்சிட்டேன்னு சொன்னால் நல்லா புறமாக பெஞ்சுன்னு சொன்னால் அப்படியே நாங்கள் நிப்பாட்டுவோம். ஆட்கள் ரோட்டில் போகிறது வந்து கொடையெல்லாம் பிடிச்சிட்டு தான் கொஞ்சம் அந்த லெவலுக்கு தான் மழை பெஞ்சிட்டு இருக்குது. பட் கேமராவில் வந்து சொட்டு துளியாக விழுது, பெரிய துளி தான். பட் கொஞ்சம் இன்னும் பெரிய ஸ்பீடாக பெய்யலை, பட் பெரிய மழை தான். ஆனால் ஒரு அளவு எங்களுக்கு போயிடும். ஸோ அதால் வந்து போவோம். முன்னுக்கு போகிற டைமுக்கு எப்படியும் வந்து பெருசாகும்னு தான் எதிர்பார்க்குறேன். அப்படியே பேஞ்சன்னு சொல்லி சொன்னால் அப்படியே ஒரு ஓரத்துக்கு பிடிச்சி நிப்பாட்டிட்டு அதுக்கு பிறகு மழை நின்றதும் போவோம்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருக்கிறேன். என்ன சொன்னால் நலைய இல்லாது. நல்லா பாருங்கள், ரோட்டெலாம் பாருங்கள் ஃபுல்லாக தண்ணியெல்லாம் அப்படியே இருக்குது. அப்போ வந்து எவ்வளோ பெரிய மழைன்னு சொல்லி உங்களுக்கு விளங்கும். பாருங்கள் ரோட்டெலாம் பாருங்கள் இப்படி. ஸோ ஸ்லிப் ஆகும், பைக்கெல்லாம் ஸ்லிப் ஆகும். இந்த ரோடு வந்து அப்படி தான் கொஞ்சம் காப்பாட் ரோடுன்னு சொல்லி பைக் வந்து ஸ்லிப் ஆகும் இந்த ரோட்டில். பாருங்கள் இந்த பங்கெல்லாம் எடுக்கிற டைம், இந்த பேண்டெல்லாம் எடுக்கிற டைம் வந்து ஸ்லிப் ஆகும் பைக். ஸோ இன்னும் ஸ்லோவாக தான் பெஞ்சிட்டு இருக்குது. திடீரென்று அப்படி பெருசாக மழை பெய்யும். அப்படி பெஞ்சுன்னு சொன்னால் இந்த ஒரு இடத்துல போட்டு அப்படியே நிப்பாட்டிட்டு பெருசாக பெய்யுது, முன்னுக்கு பெருசாக பெய்யுது, இந்த ஓரத்துக்கு போட்டு நிப்பாட்டி பார்த்தீங்க தானே அப்படி பெரிய ஒரு மழை பெய்யுது. கையெல்லாம் பாருங்கள் தண்ணியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, இப்படி நிப்பாட்டிட்டு அப்படியே இந்த ஓரமாக இருந்துட்டு போவோம். பாருங்கள் கைஸ், இப்போ இந்த ஜெகெட்லாம் நனைஞ்சிருக்கு பைக்கில் அப்படியே மழை வந்து பாருங்கள். இப்போ விளங்குது உங்களுக்கு எவ்வளோ பெரிய மழைன்னு சொல்லி. பாருங்கள் இந்த மலையில் வந்து போயிடாது, அவங்களாம் போவாங்க, அவங்கள ஜெகெட் போட்டிருக்காங்க. ஸோ எங்களுக்கு வந்து போயிடாது. அதனால் நான் வந்து இந்த ஓரமாக இருந்துட்டு அப்படியே போவோம்னு சொல்லி பார்த்தேன். ஸோ இதோட வந்து வீடியோவையும் அப்படியே நிப்பாட்டிக்கொள்கிறேன். ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரைக்கும் உங்களை விட்டு விடைபெறுவது ட்ராவல் வித் டன்ஸாவிலிருந்து